ஒரு சர்வே என்ன சொல்லுதுன்னா 79% மக்கள் சாக்லேட்டுக்காக தங்களோட பர்சனல் இன்ஃபர்மேஷனையும் சொல்ல தயாரா இருப்பாங்களாம். நீங்க அப்படியா? அந்த காலத்துல வாழ்ந்துட்டு இருந்த ஹேஷ்டேக் இன மக்களுக்கு சாக்லேட் ரொம்பவே பிடிச்சு போயிடுச்சு. அதனால சாக்லேட் உருவாக காரணமா இருக்கிற கொக்கோ விதைகளை பணத்துக்கு பதிலா யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த காலத்துல கள்ள நோட்டு அடிக்கிற மாதிரி அந்த காலத்துல களிமண்ல போலியான கொக்கோ விதைகளை உருவாக்கி பணத்துக்கு பதிலா கொடுத்து ஏமாத்திட்டு இருந்திருக்காங்க. என்ன ஒரு புத்திசாலித்தனம்! மனுஷங்க சாப்பிடக்கூடிய பொருட்கள்லயே மனுஷங்களோட பாடி டெம்பரேச்சரை விட குறைஞ்ச டெம்பரேச்சர் கொடுத்தாலும் உருகக்கூடிய ஒரே பொருள் சாக்லேட் தான். இதனால தான் சாக்லேட்டை நம்ம கையிலயோ இல்ல பேக்கெட்லயோ கொஞ்ச நேரம் வச்சுட்டு இருந்தாலும் அது உருகிடுது. கரோலஸ் லின்னேயஸ்க்கு கூட சாக்லேட்டை ரொம்பவே பிடிச்சி போயிருக்கு. ஏன் சொல்றேன்னா, அவர் சாக்லேட்டுக்கு வச்ச சயின்டிபிக் நேம் தியோப்ரோமஸ் கக்கோ. அப்படின்னா தமிழ்ல கக்கோ கடவுள்களுடைய உணவு.